அஸ்மத்குரு பரம்பராபியோ நமஹ. தை மாதம் 4ஆம் தேதி 18/1/2026 தை அமாவாசை தர்ப்பண சங்கல்பம். யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்து கொண்டு தர்ப்பணத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்ய வேண்டும். பிறகு 2 தடவை ஆச்சமனம் செய்துவிட்டு 3 பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும். அஸ்மத் குருभ्यो நமः. ஸ்ரீமான் வெங்கட நாதாரிய கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி குருभ्यः தத் குருभ्यश्च நமோவாக்கம் அதீமஹே ப்ரணீமஹே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹி சர்வ பரிச்சதைஹி விதாதும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் த்யாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே யஸ்ய விரத பக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே பிராச்சீனாவீதி ஹரிதோம் தத் ஸ்ரீ கோவிந்த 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 அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः द्वितीय परार्धे श्री श्वेतवराह कल्पे वैवस्वत मन्वन्तरे कलौ युगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखंडे शकाब्दे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवादि षष्ठी संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे हेमंत ऋतौ मकर मासे कृष्णपक्षे अमावास्यायां पुण्यतिथौ वासरः भानुवासर அன்றைய தினம் பூராடம் 11 மணி முட்டம் இருக்கிறபடியால் முதல்ல 11 மணிக்குள்ள தர்ப்பணம் செய்பவர்கள் பூர்வாஷாடா நட்சத்திரயுக்தாயாம், பிற்பாடு செய்பவர்கள் உத்தராஷாடா நட்சத்திரயுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம் அவரவர்களுடைய கோத்திரம் திருத்தகப்பனாரில் இருந்து 3 திருநாமங்கள் கோத்ரானாம் ஷர்மணா வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் பிதுஹு பிதாமக பிரபிதாமகானாம் மாதாமகருடைய கோத்திரம் மாதாமகரில் இருந்து 3 திருநாமங்கள் கோத்ரானாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மத் மாதுஹு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கத்வய பித்ருணாம் அக்ஷய்ய திருப்தியர்த்தம் தரிசஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு தர்ப்பணத்தை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். தாசன் தையார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்.